வெல்கம் டு மை சேனல் அடடா பாரு கனடா. அடடா பாரு ஸ்னோ. இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா ஸ்னோ டே. எங்களுக்கு ஃபுல்லா ஸ்னோ கொட்டிக்கிட்டே இருக்கு. நைட்டு ஃபுல்லா பயங்கரமா ஸ்னோ கொட்டிச்சு. 10 சென்டிமீட்டர் ஸ்னோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா லைட்டா அப்படியே பூவா சின்ன சின்னதா கொட்டிக்கிட்டே இருக்கு. மெல்ட் ஆகுற ஸ்னோ தான். நீங்க ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இப்படி தொட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சு போற ஸ்னோ தான். கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. மைனஸ்ல தான் இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா வெள்ளை வெளியேர்னு இருக்கு. மனசுல மழைய நனகிற என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய். என்னாகும் உயிரே உயிரே, என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய். என்னாகும் உயிரே உயிரே, இரவில் வந்தது சந்திரனா, என் அழகே வந்தது பொன்முகம்தான். வெண்ணிலவோ வளர்ந்ததும் தேர்ந்திடுமே, உன் அழகோ தேர்ந்திடாத வெண்ணிலா. பகலில் இருப்பது சூரியனா, என் அழகே இரு பார்வைகள் தான். உன் இமைகள் போரிடும் ஆயுதம் தான். என் உயிரே என்ன என்ன செய்கிறாய்? மழையே மனமுன்னாலே பூ பூத்ததே, மனசுல மழையே நனகிறே உயிரே, என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய். என்னாகும் உயிரே உயிரே, என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய். என்னாகும் உயிரே உயிரே, இரவில் வந்தது சந்திரனா, என் அழகே வந்தது பொன்முகம்தான். வெண்ணிலவோ வளர்ந்ததும் தேர்ந்திடுமே, உன் அழகோ தேர்ந்திடாத வெண்ணிலா. மனசுல மழைய நனகிற உயிரே, என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய். என்னாகும் உயிரே. என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய். என்னாகும் உயிரே உயிரே, என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய். என்னாகும் உயிரே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் அடடா பாரு கனடா. இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களுக்கு ஃபுல் டே ஸ்னோ டேயா இருந்துச்சு. அந்த ஸ்னோ டே எங்களுக்கு எப்படி போச்சு, என்னெல்லாம் நாங்க செஞ்சோம் அப்படின்னு நீங்களும் எங்க கூட பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. காலையில் எழுந்ததும் விண்டோவை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப வெளிச்சமா இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஃபுல் ஸ்னோ கொட்டி இருந்தது. ஸோ ஸ்னோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கொட்டியிருக்கு அப்படின்னு நியூஸ்லலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஓப்பனாக இருந்தது. அதனால் வெளியில் போக வேண்டிய கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வெளியில் போக கிளம்பிட்டோம். நிறைய வேலை இருந்ததால் டிம் ஹாட்டன்ஸில் போய் டிரைவ் த்ரூவில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அதே மாதிரி சுட சுட காஃபியும் வாங்கி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Martensக்கு போனா நாங்க மட்டும் தான் லைன்ல நிக்க போறோம், ஃபர்ஸ்டா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க. ஸ்னோனாலும் அடிச்சு பிடிச்சி லைன்ல டிரைவ் த்ரூல பாருங்க எத்தனை கார் நின்றுட்டு இருக்குன்னு. அத்தனை காரையும் தாண்டி போய் நாங்களும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாண்ட்விச்சோ ரேப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். 2 bacon wrap. 2 bacon parmesan? No, regular. I want Regular wrap? Yeah. 2 of them, right? Yeah. One everything bagel toasted with butter. Sorry? One everything bagel toasted with butter. One everything bagel toasted butter, okay? And can you give me one the Mabel bacon breakfast sandwich? Which one? The Mabel breakfast sandwich. You want on English muffin or biscuit? English muffin. Maple bacon on English muffin? Yeah. Okay. One small coffee. Here. 3 sugar, 2 milk. So, small coffee, 3 sugar, 1 milk, right? Yeah. Maple bacon on English muffin. You punch one everything bagel. Yeah. Okay. Let me repeat your order, okay? Yeah. You have 2 bacon sandwiches. Yeah. Bacon wrap. And everything bagel toasted butter, small, 3 sugar, 1 milk, maple bacon on English muffin. And one orange peacock tea, small orange peacock. Small orange pico, how's that? Black 3 sugar. Black 3 sugars in it? Yeah, that's it. Okay. Thank you. $20, okay? Thank you. உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒழிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? துள்ளி வரும் காற்றே, துள்ளி வரும் காற்றே, தாய் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காஃபி எல்லாருக்குமே எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் சாப்பிட முடியாது, அதனால கார்லேயே இருந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப குளிராக தான் இருந்துச்சு, காரில் ஹீட்டர் ஆனாக இருந்துச்சு, இருந்தாலுமே பயங்கர குளிராக இருந்துச்சு. ஸோ இப்போ எங்களுடைய காஃபி குடிச்சிட்ருக்கோம். ஹாய் ஆழா, என்ன சாப்பிட்றீங்க? எக். ஓ யா, என்ன கப்பமா? நாங்கள் பார்க்கவே இல்லை, ஃபுல்லாக தான் பார்த்துருக்கோம். அந்த குளிருக்கு காஃபியும் சுட சுட சூப்பராக இருந்துச்சு. குடிச்சிட்டு அடுத்து எங்கே போகிறோன்னு பாருங்கள். மனசுல மழைய நனகிற என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய், என்னாகும் உயிரே உயிரே, என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய், என்னாகும் உயிரே உயிரே. இரவில் வந்தது சந்திரனா, என் அழகே வந்தது பொன்முகம்தான், வெண்ணிலவோ வளர்ந்ததும் தேர்ந்திடுமே, உன் அழகோ தேர்ந்திடாத வெண்ணிலா. பகலில் இருப்பது சூரியனா, என் அழகே உன்னிரு பார்வைகள் தான், உன் இமைகள் போரிடும் ஆயுதம் தான், என் உயிரே என்ன என்ன செய்கிறாய்? மழையே மனமுன்னாலே பூ பூத்ததே, கார்கால மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒழிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? துள்ளி வரும் காற்றே, துள்ளி வரும் காற்றே, தாய்மொழி பேச, நிலவுள்ள வரையில் நிலமுள்ள வரையில் நெஞ்சினில் வீச.
எங்க கூட பார்த்தீங்கன்னா, ஆராவும், அஜயும் இருக்காங்க. அஜய் வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல. ஏன்னா, அவர வந்து பீடியாட்ரிஷியன்ட்ட கூட்டிட்டு போறோம். என்ன பிரச்சனைன்னா, அவருக்கு வந்து இந்த ஸ்னோ டைம் கிளைமேட் சேஞ்சுக்கு அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. ஃபேஸ் ஃபுல்லா ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் இருந்தது. அது எதனால, எதுக்கு வந்துச்சு அப்படின்னு தெரியல. நெறைய பேருக்கு இங்க அப்படி ஆகும். ஒவ்வொரு கிளைமேட் சேஞ்சுக்கும் குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் சேஞ்ச் ஆகும்போது, அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி ஏதாவது நடக்கும். இந்த வாட்டி வந்து ஃபர்ஸ்ட் டைமா இது வந்திருக்கு. ஃபேஸ்ல வந்துருச்சு. ரொம்பவே ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனால 2 டேஸ் கழிச்சு தான் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுற மாரி இருந்துச்சு. அதனால பீடியாட்ரிஷியன்ட்டயே போய் காட்டிடலாம் அப்படின்னு இப்ப போயிட்டுருக்கோம். கண்டிப்பா கிளினிக் திறந்திருக்கும்னு நம்பி தான் போயிட்டுருக்கோம். நைட்டு மட்டும் கொட்டிட்டு நிக்கல. ஸ்னோ கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. நீங்களே பார்க்கலாம். அதனால தான் அந்த வீடியோல காட்டணும் அப்படின்னு சொல்லி நெறைய கவர் பண்ணிட்டுருக்கேன். நெறைய கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து நிக்காது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஃபுல்லாவே ஸ்னோ கொட்டிக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு தான் நியூஸ்லலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மனசுல மழைய நனகிற உயிரே என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய் என்னாகும் உயிரே உயிரே என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய் என்னாகும் உயிரே உயிரே இரவில் வந்தது சந்திரனா என் அழகே வந்தது பொன்முகம்தான் வெண்ணிலவோ வளர்ந்ததும் தேர்ந்திடுமே உன் அழகோ தேர்ந்திடாத வெண்ணிலா பகலில் இருப்பது சூரியனா என் அழகே இரு பார்வைகள்தான் உன் இமைகள் போரிடும் ஆயுதம்தான் என் உயிரே யாருமே வீட்ல நிக்கணும், இல்ல வேலைக்கு லீவு போடணும். அவங்க செய்யற அன்றாடம் வேலை வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூல் இல்லைன்னா மட்டும் நியூஸ்ல சொல்லுவாங்க ஸ்கூல் கிடையாது அப்படின்னு. அன்னைக்கு மட்டும் குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க. மற்றபடி எவ்வளவு ஸ்னோ டெபாசிட் ஆனாலும் யாருமே அதை வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்காம ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அன்பே நான் உறங்க வேண்டும் அழகான இடம் வேண்டும் கண்களில் இடம் கொடுப்பாயா நீ என் அருகில் வந்து நெளிய நான் உன் மனதில் சென்று ஒழிய நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா துள்ளி வரும் காற்றை தாய்மொழி பேச நிலமுள்ள வரையில் நெஞ்சினில் வீச இங்கே எஜுகேஷன் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நாள் ஏதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தால் ஃபுல் டே குழந்தைங்கள லீவு போடணும்னு கிடையாது. உங்களுடைய அப்பாயின்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன டைம்னாலும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறலாம். அந்த மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். குழந்தைய கொண்டு போய் பீடியாட்ரிஷியன்ட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கூலில் கொண்டே விட்டுறலாம் அப்படின்னு. ஆனால் சிச்சுவேஷனை பார்த்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணணும். டாக்டர்ஸ் கிட்ட சில நேரத்துல டக்குன்னு எடுத்துருவாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் ஆகும். பேஷண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தா கூட நெறைய நேரம் ஆயிடும். அதனால சரி அங்க போய் பார்த்துட்டு டைம் இருந்தா கொண்டு போய் ட்ராப் பண்ணிடலாம் ஸ்கூல்ல அப்படின்னு தான் நெனச்சோம். போயிட்டோம் இப்போ. கார்ட்லாம் குடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். At the doctor. Why? Because my face was itchy. And yeah, snow boots. You didn't go to school today? Look outside once. Okay, you can't see outside. That's so cool. நாங்க முன்னாடி முதல் ஆளா போயிரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது, அங்க ஏற்கனவே ஒரு 4 பேஷண்ட்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணி காட்டுற ரூமுக்குள்ள விட்டுட்டாங்க. இப்போ டாக்டருக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Prescription தந்திருக்காங்க. இது வந்து அலர்ஜி தான். அலர்ஜிக் ரியாக்ஷன் கொஞ்சம் விகரஸா இருக்கிறதால ஃபேஸ்லலாம் காட்டுது. உள்ள சாப்பிட்றதுக்கு டேப்லெட்ஸ் இல்லைன்னா சிரப், அதுக்கப்புறம் போடுறதுக்கு ஆயின்மெண்ட் எழுதி தந்திருந்தாரு. அது வந்து கீழேயே ஒரு ஃபார்மசி இருந்துச்சு. அங்கேயே ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய மெடிசன்ஸ் எல்லாம் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்தால் கொடுக்குற மருந்து அது எதுவுமே கிடையாது. ஸோ 1 மந்த்து கிட்ட ஆச்சு. குழந்தைங்க காய்ச்சல் வந்தால் வீட்டு வைத்தியம் மட்டும் தான் செய்யணுமன்ற நிலைமையில இருக்கும். ரொம்ப கஷ்டம். அதனால சரி ஏதாவது இருக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்பர்ஸில் போயிட்டு கேட்டுட்ருக்கேன். அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அதில் ஒரு மெடிசன் தான் இருக்குது, அதை போய் நீங்களே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆயின்மெண்ட் மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் வெளியில். அவ்வளோதான் வாங்கினோம். தேங்க்ஸ். நான் வேணாலும் வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் 2 பேரும் டாக்டர் கிட்ட இருக்கும்போது அந்த கேப்பில் ஆராவும் அவங்க அப்பாவும் போயிட்டு ஒரு மால் இருந்துச்சு ஆப்போசிட்டில், அதில் போயிட்டு மிட்டன்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. This is a Christmas time. On our house, we're going to decorate on Christmas tree box on our house. We're going to decorate it on our house. We're on the car. It's got snow fully on outside. Now, my brothers, my other brother gone to school. My one brother is on the car. My mom is on the car. My dad is on the car. And I'm on the car too. Because all I bought these mittens because I don't have any mittens. Goodbye. டாக்டரை பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பிளான்னா, இந்த மெடிசன் எங்கே கிடைக்குது அப்படின்னு தேட போகிறோம். நிறைய கடையில் தேடினாலும் ஒரு கடையிலையாவது கிடைச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையோட, ஏன்னா கண்டிப்பாக அவனுக்கு இதை கொடுத்தே ஆகணும், கொடுத்தா மட்டுமே தான் இது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த அலர்ஜிக் மெடிசன் கூட கிடைக்காது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. லைக் இந்த மெடிசன் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு, சரி இன்னொரு லொக்கேஷன் இருக்குது பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி போயிட்டு இருந்தோம். இல்லை அப்படின்னும் போது இருக்கிற மெடிசன்ஸ் எல்லாருமே வாங்கி வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அது தெரியாதவங்களுக்கு தெரியாமலே ஆயிடுச்சு. அங்கே போய் செக் பண்ணும்போது தேவைக்கு கூட கிடையாதுன்ற மாதிரி, சின்ன குழந்தைங்களுக்கு கை குழந்தைங்களுக்கு கூட கிடையாது. அதுதான் இப்போ நடக்கிறது. கண்டிப்பாக அடுத்த லொக்கேஷனில் இது அலர்ஜிக் மெடிசன் தானே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரமாக தான் ட்ரை பண்ண வேண்டியிருந்தது. சரி அங்கேருந்து போயிட்டுருக்கோம். இப்போது கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு கொடுத்துட்டா தான் நாளைக்கு அவனை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். அதனால் போயிட்டே இருக்கோம். இந்த ஃபோல்டர் இல்லையா? விசாரிச்சு பார்த்தா இல்லை. Try to open it. வேர்ல்ட் மாடலில் Try to பார்ப்போம். open it. போய் முதல்ல அச்சு ஆரா என்ன கலர் மிட்டன்ஸ் வாங்கினீங்க? Purple and black. ஆ Purple and black. இது வந்து ஸ்னோவில் விளையாடினா தண்ணி போகாதா? தண்ணி போகுமில்ல. வாட்டர் ப்ரூஃப் மிட்டன்ஸ் எல்லாம் வாங்க சொன்னான். There's no more waterproof. அப்போ வாட்டர் ப்ரூஃப் இல்லாமல் இந்த ஸ்னோவில் எப்படி விளையாடுவீங்க? இதை போய் தண்ணி உள்ளுக்குள்ளே போயிடுமே. யார் இந்த மிட்டன் செலக்ட் பண்ணது? என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சது? நீங்கள் இன்றைக்கு என்ன போட்டிருக்கீங்க காலில்? ஆ ஏன் நம்ம பூட்ஸ் போட்டிருக்கீங்க? ஏன் நம்மளோட வீட்டில் ஸ்னோவா? No, outside the snow. எவ்வளவு ஸ்னோ? 5 5. சென்டிமீட்டர். In the full snow time. ஃபுல் ஸ்னோ டைம் 10 சென்டிமீட்டர். நீங்கள் மார்னிங் எழுப்பி பார்க்கல என்ன இருந்தது? There was ஜன்னலில் பார்த்தீங்கட்டி snow. அப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு? எப்படி ஃபீல் பண்ணீங்க? Good. குட்டாவா? ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணலையா நீங்கள்? Pass it to me. So this one. Okay, goodbye.
மிட்டன்ஸ் வாங்கினதோட மட்டும் இல்லாம போக்கிமான் கார்டு, அதுக்கப்புறம் என்ன வாங்கினீங்க? Oh, that tree. Huh? No, that Pokemon card box for Elsa. வேற என்ன வாங்கினீங்க? Mittens. வேற Something for you. பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை, புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லை, எதுவும் பேசவில்லையே, இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை, இது எதுவோ இரவும் விடியவில்லை, அது விழுந்தால் பகலும் முடியவில்லை, பூந்தளிரே வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே, நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே, வேறென்று வித என்று வீழ்த்தூவும் மழை என்ற இதயன்னை இவள் தோட்டம் பூ பூக்குதே, வாலின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தம் என்று இதயன்னை இவனுக்குள் என வெல்லுதே, இதயம் முழுக இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும், இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம், அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும் முதலிரே. பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை, புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லை, எதுவும் பேசவில்லையே, இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை, இது எதுவோ இரவும் விடியவில்லை, அது விழுந்தால் பகலும் முடியவில்லை, பூந்தளிரே வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே, நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே, வேறென்று வித என்று வீழ்த்தூவும் மழை என்ற இதயன்னை இவள் தோட்டம் பூ பூக்குதே. எங்களுடைய டொரண்டோ சிட்டியில் 10 சென்டிமீட்டர் ஸ்னோ. பார்த்தாலே தெரியும் மரங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக ஸ்னோவில் டெக்கரேட் பண்ண மாதிரி கிறிஸ்மஸுக்கு முன்னாடி அழகாக இருக்குது. வெள்ளை மண் மாதிரி இருக்குது.
10 சென்டிமீட்டர் ஸ்னோவிலையும் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஓப்பன். இது வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்னோ. கனடாவில் ஃபர்ஸ்ட் ஸ்னோ பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹாப்பி. நாங்கள் 2ஆவதாக போன ஃபார்மசிலையும் நாங்கள் தேடின மருந்து கிடைக்கல. அவைலபிள் இல்லை, எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. இந்த அலர்ஜிக் மெடிசன் கூட இல்லையே அப்படின்னு கஷ்டமாயிடுச்சு. சரி, போகிற வழியில் பார்த்துக்கலாம், இன்னும் ஏதாவது லொக்கேஷன் இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே தான் வந்திருக்கோம். நம்ம ஊர் ஸ்டைலில் நிறைய சல்வார்ஸ், பாவாடை சட்டை, 3/4 எல்லாம் ரொம்ப நைஸ் கலர்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஹாய், ஹவ் ஆர் யூ guys? இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மாலுக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா பயங்கர ஸ்னோ. ஆராக்கு வந்து ஸ்னோ பேண்ட்ஸோ மிட்டன்ஸோ இல்லை. மிட்டன்ஸ்னால் லைக் ஸ்னோவில் விளையாடுறதுக்கான மிட்டன்ஸ் இல்லை. அதனால் இங்கே கடையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலி ஸ்னோ டைமில் எதுவுமே கிடைக்காது. இன்றைக்கி பார்த்தா திடீர்னு ஸ்னோ கொட்டி 10 சென்டிமீட்டர் அளவு பயங்கரமாக ஸ்னோ இருக்குது. அதனால் நாங்கள் ஏதாவது ஆராக்கு கிடைக்குமான்னு பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு கடையில் செக் பண்ணோம், இல்லை. ஸோ இன்னொரு கடைக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த டைமில் இப்போ டிம் ஹார்ட்டன்ஸில் ஒரு காஃபி மறுபடியும் குடிக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காஃபி ஆர்டர் கொடுத்துட்டு
இந்த கடை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாக கிட்ஸ் ட்ரெஸ்ஸஸ் மட்டுமே இருக்கிற ஒரு கடை. கிட்ஸில் பிறந்ததுலேருந்து லைக் டாட்லர்ஸ் எல்லாருக்குமே விதவிதமாக கிடைக்கும். இதில் வந்து சேலும் போயிட்டு இருந்தது, பார்த்தாலே தெரியும் 75% ஆஃப் அப்படின்னு வெளியிலலாம் போட்டிருந்தாங்க. இந்த கடை பேர் சில்ட்ரன் பிளேஸ். குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் விற்கிற கடைங்கன்னு நிறைய கடைகள் இருக்குது, ஆனால் இந்த கடை என்னுடைய ஃபேவரட். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா சீசனுக்குமே அவங்களுடைய ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். அந்த சீசனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கிளாத்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த சீசனுக்கு அந்த ப்ரைஸஸ் ஓகே மாதிரி தான் எனக்கு தோணும். எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு கடை தான் இது. ஆல்மோஸ்ட் நிறைய லொக்கேஷன்ஸ்லேயும் இந்த கடைகளை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ இந்த கடைக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம். இன்னும் காஃபி வரல, காஃபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு டிம்பிட்ஸும் வாங்கினோம். டிம்பிட்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. சரி டிம்பிட்ஸ் சாப்பிட, சூடாக எதுவுமே குடிக்க மாட்டாங்க, டிம்பிட்ஸ் சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு வாங்கியிருக்கோம். காஃபி சரியான கோல்டாக இருக்கிறதால இன்னொரு காஃபி குடிக்கிறேன். கரெக்டாக கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடியே கிறிஸ்மஸ் வந்து ஆலோகலமாக இங்கே வந்து டெக்கரேஷன்ஸ்லேருந்து கிறிஸ்மஸ் ட்ரீலேருந்து மோஸ்ட்லி மால்ஸில் பார்த்திங்கன்னா பயங்கர அட்டகாசமாக இருக்கும். அது எல்லாமே வந்துடும். ட்ரெஸ்ஸஸ் பாருங்கள், மோஸ்ட் கிறிஸ்மஸ் தீம் ட்ரெஸ்ஸஸ் மாதிரி இருந்துச்சு. ப்ரைஸ் பாருங்கள், குழந்தைங்களுடைய ட்ரெஸ் ஒரு ஸ்வெட்டர் வந்து $46 $49 அப்படி இருந்தது. ஆனால் அதில் வந்து 50% ஆஃப் அப்படின்னு போட்டிருக்காங்க. குழந்தைங்க ட்ரெஸ்ஸை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருக்கும், ரொம்பவே க்யூட்டாக வச்சுருப்பாங்க. அதுவும் கிறிஸ்மஸ் கலெக்ஷனுக்கு பாருங்கள், ஸ்பெஷலாக எல்லாமே ரெட் தீமில் வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கலர்ஸ் போடணும், வீட்டில் பீச்சஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்து அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஆர்வமாக இருக்கும், ஆசையாகவும் இருக்கும். எல்லாத்தையும் வாங்கிடணும் போல் நம்மளுக்கே ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஆகிடும். கடை ஃபுல்லாகவே சேலில் இருந்துச்சு. 75% to 50% சில ஐட்டம்ஸ் இருந்தது, மற்றபடி சேல் ஐட்டம்ஸ்னு தனியாக டேகோடு வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பார்க்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு எது தேவையோ அதை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். Go the next. Come. அது லென்த் இல்லை, அது வந்து கொடுப்பாமா கொடுப்பாமா. சரியா சீசன் ஸ்டார்டிங்கில் வச்சுருப்பாங்க. அதுவே 1 month கழிச்சு நீங்கள் வந்தீங்கன்னா கடைகளில் ஜாக்கெட்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. எல்லாமே எடுத்துகிட்டு வேறு மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முன்கூட்டியே வாங்கி வைக்கிறது தான் நல்லது. பாருங்கள் ஜாக்கெட்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்னு. வின்டர் ஜாக்கெட்ஸா, மிட்டன்ஸ் எல்லாமே இருக்குது.
என்னுடைய பெரிய குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு முன்னாடியே தேவையானது எல்லாமே வாங்கி வச்சுட்டோம். ஆனால் இவளை பற்றி கொஞ்சம் யோசிக்கல. ஏன்னா வீட்டில் தானே இருக்க போகிறா, ஸ்கூலுக்கு போகிறதில்ல அப்படின்றதால இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்ன்ற ஐடியா தான். அவளுக்கு வந்து ஜாக்கெட்டுமே சின்னதாகிடுச்சு. லாஸ்ட் இயர் வாங்கின ஜாக்கெட் தான் இருக்குது, அதனால் ஜாக்கெட்டுமே பார்க்கணும். ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னொரு கடையில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாமா. டிசைன்ஸும் நிறைய எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, 2-3 டிசைன்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ இது எல்லாருமே வாங்குற கடைன்றதால நிறைய பேர் இதே மாதிரி போடுவாங்க. அதனால் இன்னொரு கடையில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணா இதே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு ஜாக்கெட் எடுக்கல. ஆனால் ஸ்னோ பேண்ட்ஸும் வாட்டர் ப்ரூஃப் மிட்டன்ஸும் எடுக்கலாம் அப்படின்ட்டு சைஸ் ஃபிட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது ஸ்னோ பேண்ட்ஸ் போடும்போது அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு போட்டு பார்த்தா தான் தெரியும். அதுக்காக தான் அவளையும் கூட்டிக்கிட்டே வந்துட்டோம். இப்போ வந்து ஃபிட்டிங் ரூமில் போட்டு பார்த்துட்டு இருக்கா. பாருங்க, சில்ட்ரன் பிளேஸ்ல டாட்லர் பாய்ஸ்ன்னு டாட்லருக்கான செக்ஷனை பாருங்க, சூப்பரா இருக்கும். ஜீன்ஸ்லயே வகை வகையா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தெரிய கூட மாட்டுது. அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஷூஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஷர்ட்ஸ், இது என்னன்னா இது வந்து நார்மலா வின்டருக்கு போட முடியாத க்ளோத்ஸ் பாருங்க. கிராஃபிக் டீஸ்லாம் 599, 799 அப்படின்னு இருக்கு. மோஸ்ட்லி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சேல்ல போடுவாங்க. நிறைய பேர் காசு சேவ் பண்ணணும்னா அடுத்த சம்மருக்கான ட்ரெஸ்ஸஸை இப்பயே வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் கூட கிடையாது, அதனால வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. பட் சேவிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய மணி சேவ் ஆகும். சம்மர் டைமில் இதெல்லாம் டபுள் த அமௌண்ட், ட்ரிபிள் த அமௌண்ட் அப்படின்னு இந்த கிராஃபிக் டீஸ் 599 போட்டிருக்கதெல்லாம் அந்த மாதிரி விற்பாங்க. வாங்கவே முடியாது. ஒரு டிஷர்ட் வாங்கும் போதே ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், 599க்கே ஒரு டிஷர்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சேலில் போட்டிருக்காங்க. அவளுக்கான ஸ்னோ பேண்ட்ஸ் எடுத்துட்டோம். ஆனால் வந்து வாட்டர் ப்ரூஃப் மிட்டன்ஸ் பார்த்தா பெருசாக செலெக்ஷன் இல்லை. பாய்ஸுக்கு இருந்துச்சு, கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் இல்லை. மேபி நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. நாங்கள் வந்து லாஸ்ட் டைமில் அந்த டைமுக்கு போய் தேடும்போது கிடைக்காது. அதனால் ரொம்ப நேரமாக தேட வேண்டிய ஆயிடுச்சு. ஸ்னோ பேண்ட்ஸ் கட்டாயம் அதுக்கப்புறம் ஸ்னோ பேண்ட்ஸ் போட்டோன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. இது என்ன, இது ஃபன்னியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னோ பேண்ட்ஸ் வாங்குறேன் அவளுக்கு. முன்னாடி 2 இயர்ஸ் எங்கேயுமே போகல. அதனால் இப்போ தான் ஸ்னோ பேண்ட்ஸ் போடும்போது அவளுக்கு ரொம்ப ஃபன்னியாக ஃபீல் ஆச்சு. அது என்னது இது வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. சில்ட்ரன் பிளேஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் சாக்ஸ், இன்னர் கார்மெண்ட்ஸ், சின்ன குழந்தைங்களுக்கான இன்னர் கார்மெண்ட்ஸ் நம்ம எங்கேயுமே போய் தேடிட்டு இருக்க முடியாது. ஆனால் சில்ட்ரன் பிளேஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே போடுறதுக்கான தேர்மஸ், உள்ளே போடுறதுக்கான குழந்தைங்களுக்கு முக்கியமாக தேவையான எல்லா ஆடைகளுமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான நெக்லஸஸ், செயின்ஸ், ஹேண்ட்பேக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இந்த கடையிலேயே நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக வச்சுருப்பாங்க. அந்தந்த சீசனுக்கு பயங்கர அட்ராக்ஷனாக நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். இது வந்து நிறைய கடைகளில் இந்த மாதிரி கிடைக்காது. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பூட்ஸ் கூட கிட்ஸ் ஃபேவரெட்டுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தீமில் கிடைக்கும். நார்மலாக பிளேனாக வாங்கினா எந்த குழந்தைங்களுக்குமே பிடிக்காது. அதனால் அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள், அந்த பூட்ஸ்லேயே ஒரு ஸ்னோ ஃப்ளேக்ஸ் இருக்கிற மாதிரி கலர் பாருங்கள், எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஷேட். அந்த பிங்கோட ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃப்ளாரசன்ட் கலரை சேர்த்து மேட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே பயங்கர ஒரு ஆசையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு அது பிடிக்கும். அந்த மாதிரி செலெக்ஷன்ஸ் தான் இந்த கடையில் நிறைய கிடைக்கும். குழந்தைங்களுக்கான ஹெட் பேண்ட்ஸ், பூல் பேண்ட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. சில்ட்ரன்ஸ் பிளேஸ் வந்து மொத்தத்தில் எல்லாருக்குமே ஃபேவரட்டான கடைன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்கே வந்து எனக்கு வந்து தேவையானதெல்லாம் ஈஸியாக வாங்கிக்கலாம், நிறைய கடைக்கு தேட தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கிட்ஸோட ஃபேவரட் கலர்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும்.
பாருங்க கேர்ள்ஸுக்கான டிஷர்ட்ஸ் பாருங்க எத்தனை ஷேட்ஸில் வச்சுருக்காங்க. சிம்பிளி வந்து எதுவுமே இருக்காது, எல்லாத்துலேயுமே ஒரு தீமா ஏதோ கார்ட்டூன் கேரக்டர் அந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன செய்ய தெரியுமா? மீடியம் வந்தா 7 to 8. மீடியம் அளவு. மீடியம்ல அடுத்த சைஸ் 10 to 12 வந்து 10 to 12. அதுக்கு அடுத்து எக்ஸ்ட்ரா மீடியம். ஸ்மால் SP லார்ஜ் கட் மீடியம் 7 to 8. இது லார்ஜ். அப்ப எக்ஸ்ட்ரா லார்ஜ் பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா லார்ஜ் என்ன சைஸ்? எக்ஸ்ட்ரா லார்ஜ் பெருசு. இதான் ஒரு ரெண்டு மாடல். 16 வச்சிருக்கான் டபுள் எக்ஸல். சொல்றேன் ஒன்று எடுத்து பார்த்தா தான் தெரியும் அவனுக்கு. இவனுக்கு லார்ஜுக்கு மேல போயிடலாம். அப்பதான் சின்ன நானும் போடுவேன். என்ன கலர்? அதே கலர். லார்ஜ் இதை போட்டு பாருங்க. ரெண்டு ஒன்றரை பண்ணலாம். போட்டு பாருங்க. ஒரு வழியாக ஆராக்கு ஸ்னோ பேண்ட்ஸ் கிடச்சிருச்சு. கரெக்டான சைஸில் இருந்துச்சு. ஸோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வெளியில் இந்த மாதிரி மெஷின்ஸ் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஃபன்னாக காசு போட்டுட்டு அவங்களுக்கு ப்ரெஸ் பண்ணால் ஏதாவது ஒரு டாய் கிடைக்கும். அதையும் அவங்க ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்னோ பேண்ட்ஸை போட்டுட்டு தான் வெளியில் போகிறோம். பயங்கர ஸ்னோவாக இருக்கிறதால கண்டிப்பாக இவளுக்கு குளிரும். ஒரு ஜீன்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு வந்தோம். அதுக்கு மேலே இந்த ஸ்னோ பேண்ட்ஸை போட்டு கூட்டிகிட்டு போகிறோம் வெளியில். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொட்டியிருக்கு. இதை மிஸ் பண்ணக்கூடாது. எப்படியும் நாங்களும் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு ஸ்னோவில் விளையாடுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஸ்னோவில் விளையாடுறது நார்மலாக எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம். ஸ்னோவை பார்த்தோன்னா ரொம்ப குஷி ஆகிடுவாங்க. ஸ்னோவில் இறங்கி விட்டுட்டோம், எது வேணாலும் செஞ்சுக்குங்க அப்படின்னு பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சுற்றி எல்லா இடமும் ஸ்னோவால் கவர் ஆகிருக்கு. அவ்வளவு ஸ்னோ கொட்டியிருக்கு. வீட்டில் மேலே பாருங்கள், வீடு ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. கார் எல்லாம் ஸ்னோவில் கவர் ஆகிருக்கு. சின்ன சின்ன புல்லெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக மேலெல்லாம் கவர் ஆகிருக்கு. ஸோ அந்த வாக்வே மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சேஃபாக குழந்தைங்கள்லாம் போய் வரணும் அப்படின்றதுக்காக. மற்றபடி எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை, கொட்டிக்கிட்டே இருக்குது. நாங்களும் அதை என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம் இப்போது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோ டேக்கு ஸ்கூல் எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் ரோட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸ்னோ வெஹிக்கிள்ஸில் வந்து சால்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது ஸ்னோ கரைக்கிறதுக்காக ஒரு உப்பு இருக்குது, அந்த உப்பை வந்து அவங்க தூவிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ஃபுல் டே இன்னைக்கு ஸ்னோ அடிக்க போகுது. அதனால ப்ரிகாஷனுக்காக ஏற்கனவே வந்த ஸ்னோவுக்கும் இனிமேல் வரப்போகிற ஸ்னோவுக்கும் அவங்க வந்து சால்ட் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. தேவையான
தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த ஸ்கூலுக்கு அனுப்புகிற குழந்தைங்களுக்கு ஸ்னோ பேண்ட்ஸ், வாட்டர் ப்ரூஃப் மிட்டன்ஸ், ஜாக்கெட்ஸ், ஹேட் எல்லாமே முன்னாடியே நம்ம வாங்கி வச்சுருக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திடீர்னு காலையில் பார்த்தா இவ்வளோ சென்டிமீட்டர் ஸ்னோ கொட்டியிருக்கு. ஸோ ப்ரிகாஷன்ஸ் எதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா ஸ்கூல் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. இதை விட எக்ஸ்ட்ரீம் பேட் கண்டிஷனாக இருந்தால் மட்டுமே தான் ஸ்கூல் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுவும் பஸ் மட்டும்தான் கேன்சல் பண்ணுவாங்க. ரொம்ப முடியலன்னா தான் ஸ்கூல் வந்து க்ளோஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து புல் தரையா ஒரு கார்டன் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மண் விளையாடுற மாதிரி குழந்தைங்க இந்த ஸ்னோவில் தான் விளையாடுவாங்க. ஸ்கூல்லையுமே இந்த ஸ்னோவில் தான் விளையாடுவாங்க. அந்த மாதிரி மரங்கள்ல இலைகளே இருக்காது. ஆனா இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீயான இந்த பைன் கோன் மரங்கள்ல வந்து இலைகள் உதிராது. எவ்வளவு ஸ்னோ அடிச்சாலும் அப்படியே உங்களுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி அப்படியே சூப்பரா நிற்கும். வெயிலையும் இருக்கும், குளிர்லையும் இருக்கும். அதுதான் இந்த ட்ரீஸுடைய ஸ்பெஷாலிட்டி. அதனால இந்த ஸ்னோ இதுக்கு மேலே மலை மாதிரி குவிஞ்சு நிறைய வந்துட்டே இருக்கும். அது வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்னா மைனஸ் வெதரை கொண்டு வரும். நார்மலாக இருந்தால் கூட ஆனால் குளிர் வந்து மைனஸில் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விண்ட் சில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காற்றோட கூடின குளிர் இருக்கும். அதை வந்து தாங்கவே முடியாமல் இருக்கும். கையெல்லாம் பயங்கரமாக வெடிச்சு போய் ரத்தம் வர அளவுக்கு குளிர் இருக்கும்.
but it's cold. ஆக்சுவலி என்னுடைய கை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃப்ரீஸ் ஆகும். எல்லா குழந்தைங்களுக்குமே ஸ்னோவில் ஸ்னோபால் ஸ்னோமேன் செய்கிறது தான் வழக்கம். அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க ஸ்னோமேன் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இப்போவே எங்களுக்கு ரொம்ப நேரம் கை குளிர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம் என்ன வருதுன்னு. இந்த நாள் எங்களுடைய ஸ்னோ டே எப்படி போச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலே வேறு சிச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு இந்த சேனலில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பேர் அடடா பாரு கனடா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.